வருமானிப்போம். அதுக்குதான் நான் உறுதியாகவே சொல்லியிருக்கேன், நடக்கிறதுதான் நடக்கும். ஆனா நடக்கிறத தாங்குற ஆற்றலே ஞானத்தில் கிடைக்கும். அதுக்கப்புறம் நடந்து முடிஞ்ச பிறகு என்ன செய்யறதுங்கிறதுக்குள்ள வெளிப்பாடுகள் நமக்கு இப்ப ஞானத்துல பேசிங்கன்னா வானமண்டலத்துக்கு உயிர் போகும், அங்கிருந்து நேரம் வெற்று மண்டலம் போயிடும். ஞானம் இல்லாதவர்களுக்கு எல்லாம் வானமண்டலத்துக்கு உயிர் போயிட்டு மீண்டும் கர்மாபடி மண்ணுக்கே பிறவிக்கு வந்து ரிட்டர்ன். இப்ப புரியுதா? அப்ப பிறவினுடைய பயனை உண்மை வாழ்க்கையை நாம் அனுபவிப்பதற்கும் நாமெல்லாம் இறை சொத்துதான், நாமெல்லாம் இறைதான், இறை படைப்புதான்ங்கிறத அறிவை பெறுவதற்கும் நமக்கு கை கொடுப்பது ஞானம். அப்ப ஞான பயணத்தில் நம்ம பயணித்தால் மட்டும்தான் இந்த ஆற்றலையும் இந்த பலத்தையும் பெறும். அதனால நல்ல ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய நம்ம சிந்தனையில் நாம் தெளிவாக தெரிய வேண்டியது, கடைசி நாம் போய் சேர வேண்டிய இடம், நம்முடைய இலக்கு, நம்முடைய குறிக்கோள் எதுனா இறை. அப்ப அந்த இறையை அடைவதற்கு, அந்த இறைத்தன்மையை பெறுவதற்கு நம்ம எப்படி நடைமுறைப்படுத்த வேணும் சொன்னா, தடுமாற்றம் இல்லாத வாழ்க்கை வாழும். யாரு எதை சொன்னாலும் கேட்டுட்டு மாறிடுவோ, நம்மளை பிடிச்சி இழுத்தா பின்னாடி போயிருதோ கூடவே கூடாது. நீங்க உறுதிப்பாடா எடுத்து, ஏன்னா உங்க வாழ்க்கைக்கு போறீங்க, இதுதான் உயர்ந்த வாழ்க்கைன்னு தெரிஞ்சிச்சு. எல்லாரும் வாழ்றத விட நம்ம வாழ்றதுதான் சரியான வாழ்க்கைன்னு தெரிஞ்ச பிறகு ஏன் அவங்க பின்னாடி போகணும்? அவங்க பின்னாடி போனா மட்டும் அவங்க நம்ம ஆளா இருவாங்களா? அவங்க நம்மளால அவங்க அனுபவிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்க அவங்கள நம்பி போவீங்க, அவங்க செத்து போயிட்டான்னு வைங்க, செத்தமே அவங்க எங்கேயோ போவான், நீ எங்கேயோ போவ. அதனால பிறப்பை பற்றி, பிறப்பு இறப்பை பற்றிய ரகசியங்கள் எல்லாம், கர்மா பற்றிய தெளிவெல்லாம் கண்டிப்பாக வேணும். கர்மா தெரியாம ஞான பயணத்துல போகவே முடியாது. நம்ம வெசனே, நம்ம புக்கே கர்மா தான், கர்மா புஸ்தகம் தான், கர்மா பாடம் தான். இந்த கர்ம பாடத்தை தெரிவதற்கு தான் நமக்கு ஞான பாடம் வேண்டாம். அந்த ஞான பாடத்தை கொடுப்பது இறைவியது. எனவே உண்மையான வாழ்க்கையை, நாம் வாழ வந்த வாழ்க்கையை வாழ்ந்து அடுத்தால வாழ்க்கையே இல்லாத இறைநிலை சேர்வதற்கு ஞான பயணம் கை கொடுக்கும் என்று சொல்லி இந்த வண்ணம் இந்த உபதேசத்தை நிறைவு செய்கிறேன். வாழ்வோம்.